ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மட்டன் மசாலா கிரேவி ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல மேரினேஷனுக்கு இந்த மாதிரி 1/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு, அப்புறம் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரையிலும், தனியா பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 2 to 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், திக் கர்ட் 1 கப். முதல்ல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மட்டன் பீசஸ் எல்லாத்தையுமே போட்டுடுங்க. இப்போ இது கூட வந்து உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிடுங்க. மஞ்சள், தனியா பவுடர், ரெட் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர் 1 கப். இதை மொத்தத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே இதை ஒரு 2 ஹவர் வரையிலும் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு முன்னால் இது போல் ஒரு பவுலில் வந்து இப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கு மேலே மூடி போட்டு, அப்படியும் இல்லைன்னா நீங்கள் விராப் பண்ணி கூட வைக்கலாம். இதை நீங்கள் விராப் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வரையிலும் ஊற விட்டுடுங்க. இதுக்குள்ளே நம்ம மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். பூண்டு 7, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, 3 கிராம்பு, 2 பட்டை. இது கூடவே 3 ஸ்லைசஸ் பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய். இப்போ இந்த மாதிரி மிக்சியில் வந்து நீங்கள் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி, இது கூடவே கொப்பரை தேங்காவையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இது போல் வந்து மசாலா தயாராகிடும். இப்போ கிரேவிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, இது ஒரு 8லேருந்து 10 வரையிலும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, 2 பெரிய சைஸ் வெங்காயம், அடுத்தது வந்து 2 தக்காளி. இப்போ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இந்த போல் ப்ரெஷர் குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வரையிலும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த சீரகம் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த போல் ஆனியன்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி அதை நல்லா ஒரு 5 நிமிஷம் வரையிலும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கறிவேப்பிலையும் போட்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையிலும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மேரினேட் பண்ண அந்த மசாலா மட்டனை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் வரையிலும் நல்லா கிளறி விட்டுடுங்க. அப்போது அந்த மசாலா எல்லாமே ஆட் ஆகிடும். இது கூட வந்து இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கிளாஸ் வாட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பீசஸ்க்கு மூழ்கிற அளவு கூட நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி அதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு, இது கூடவே உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு இது போல் மூடி போட்டு விட்டுடுங்க. இப்போ இது கூட மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிட்டுருக்கும். இப்போ இந்த மட்டன் நல்லா வேகணுன்றதுக்காக ஒரு 5-6 விசில் வரையிலும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இது போல் மட்டன் வந்து நல்லா குக் ஆகிருக்கும். இப்போது இந்த மட்டனை வந்து ஒரு 2 நிமிஷம் வரையிலும் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண விட்டுடுங்க. அப்போது கொஞ்சம் தண்ணின்றது நல்லா திக் கன்சிஸ்டன்சி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம்
இது கூட மசாலா பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுங்க. அதையும் ஒரு தடவை நல்லா ஒரு 2 நிமிஷம் வரையிலும் லோ ஃப்ளேமில் அப்படியே குக் பண்ண விட்டுடுங்க. பாருங்கள், அந்த மசாலாவிலேருந்து எண்ணெயெல்லாம் மேலே வெளியேறி இருக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரியும் மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லியை தூவி விட்டிங்கன்னா அடிஷ்னல் ஃப்ளேவராக உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ ஒரு 5 செகண்ட் வரலாம் அப்படியே கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, டெலிஷியஸ் மட்டன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.